வாழ்க வளமுடன் சுகம் சூழ்க. நட்பவி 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 இறைவனோடு இணைந்திருப்போம். விநாயகருக்கு 52 வடிவங்கள் இருப்பதாக சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை போக்குவதற்கு நிதி கணபதியின் மூல மந்திரத்தையும் லக்ஷ்மி கணபதியின் மூல மந்திரத்தையும் தினம்தோறும் ஜெபித்து வந்தால் வாழ்வில் நல்ல வளங்களை பெறலாம். வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்க்க நிதி கணபதி மந்திரத்தையும், மேலும் மேலும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்க லக்ஷ்மி கணபதி மந்திரத்தையும் உச்சரித்து வர வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த மந்திரங்களை உச்சரிப்பது மிக விரைவான நற்பலன்களை தந்தருளும். பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி தினமும் இந்த மந்திரத்தை ஜபித்து வர வேண்டும். நிதி கணபதியின் மூல மந்திரம் ஓம் வக்ரதுண்டாய ஹீம். லக்ஷ்மி கணபதி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாகா. மிகுந்த செல்வ வளம் சேர வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த நிதி கணபதி மற்றும் லக்ஷ்மி கணபதி மந்திரத்தை உச்சரித்து வர வேண்டும். விரைவில் வாழ்வில் சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வர்யங்களும் பொங்கி பெருக ஆரம்பிக்கும். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான சிறப்பு மிகுந்த கடவுளாக திகழ்பவர் விநாயக பெருமான். அனைவருக்கும் மூத்தவராகவும் முழுமுதற் கடவுளாகவும் திகழக்கூடிய விநாயக பெருமானை இந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான நற்பலன்களை தந்தருளும். அவரை வணங்குவதற்குரிய சிறந்த நாளான ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி அன்றைய தினத்தில் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது மேலும் விரைவில் நற்பலன்களை தந்தருளும். விநாயகர் அவதரித்த விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த மந்திரங்களை கூறி வழிபடுவது அவரின் பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும். விநாயகரை மனதார நினைத்து கொண்டு நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் வெற்றியடையும் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அப்படிப்பட்ட விநாயகருக்குரிய விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை நினைத்து கொண்டு நாம் பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று இந்த மந்திரங்களை ஜபித்து வந்தால் பணவரவு அதிகரிப்பதோடு நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பணம் தொடர்பான அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி கணபதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ நிதி கணபதியே போற்றி போற்றி.